என்னடா இன்டர்நெட் ஸ்லோவா இருக்கு. ஒரு யூடியூப் வீடியோ கூட அப்லோட் பண்ண முடியல. பேசாம வெளியே போய் பாப்போமா? என்னடா எடுக்கவே மாட்டேங்குது. என்ன இது நெட்வொர்க்? வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன். ஏய் செம ஃபாஸ்டா இருக்கு. ஹே வாட்ஸ் அப் गाइस, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, புதுசா வந்து இன்டர்நெட் வந்து அப்டேட் பண்றோம் நாங்க. நான் ஆக்சுவலா ஏற்கனவே ஒரு ஃபைபர் இன்டர்நெட் வச்சிருந்தேன். இருந்தாலும் வந்து எனக்கு மத்த எல்லா இன்டர்நெட் ட்ரை பண்ணணும்னு தோணுச்சு. சோ அந்த லைன்ல பாக்கும்போது எனக்கு வந்து ஜியோ ட்ரை பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா சிவகாசியில வந்து ஜியோ எங்க சைடு வந்து இப்பதான் லான்ச் பண்ணிருக்காங்க. எங்க சைடு மீன்ஸ் எங்க ஏரியா சைடு. நாங்க ஏற்கனவே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்த இன்டர்நெட் வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருந்ததா எங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்தது. சிவகாசியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இன்டர்நெட் வந்து நல்ல குவாலிட்டியா இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படின்னா ஏர்டெல், ஜியோ, அப்புறம் சென்ஸ் கனெக்ட்னு ஒண்ணு இது. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்கு. சோ எங்களுக்கு என்ன ஒரு பிளான் அப்படின்னா, எல்லா ஃபைபர் இன்டர்நெட்டையும் வந்து ஒரு கம்பேரிசன் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா இப்போ வந்து நான் ஜியோல வந்து எனக்கு வந்து 150 Mbps ஸ்பீட்ல வந்து பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்பதான் வந்துகிட்டு இருக்காங்க. சார் அதுக்கு முன்னால ஸ்டார்டிங் ஒரு வீடியோ பண்ணிடுவேன்னு சொன்னா, எனக்கு வந்து ஆக்சுவலா லிங்கேஷ் சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 1:1 ரேஷியோல உங்களுடைய ஸ்பீடு இருக்கணும். அதாவது வந்து அப்லோட் அண்ட் டவுன்லோட் ரெண்டுமே ஈக்குவலா இருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு ப்ராப்பரான இன்டர்நெட் கனெக்ஷன் அப்படினே சொல்லலாம். அதுதான் 1:1. நீ சொல்றது பாத்தீங்கன்னா இப்ப 100 Mbps எடுக்கணும்னா அப்லோடும் 100 Mbps எடுக்கணும், டவுன்லோட் 100 Mbps எடுக்கணும். அதுதான். வாவ் சம. நிறைய பேர் வந்து எங்களுடைய ஸ்பீடு வந்து 500 Mbps ஸ்பீடும்பாங்க. பட் அது வந்து அப்லோட் ஸ்பீடு மட்டும் தான் 500 Mbps இருக்கும், டவுன்லோட் ஸ்பீடு 500 Mbps இருக்கு. அப்ப நீ சொல்ற பத்தி பாத்தீங்கன்னா அப்லோட் அதிகப்படுத்தி இருப்பாங்க. நம்ம கேக்குற அந்த 100 Mbps இருக்கும், ஆனா டவுன்லோட் வந்து 50 25 அந்த மாதிரி தான் போகும். இது என்னடா ஃப்ராட் தானோ? ஏன்னா நம்மளுடைய அதிகமான தேவை வந்து டவுன்லோட்ஸ்ல மட்டும் தான் இருக்கு, அப்லோட்ஸ்ல கிடையாது. ஏன்னா நம்மள மாதிரி யூடியூப் சேனல்ஸ் வச்சிருக்கவங்க மட்டும் தான் அப்லோட்ஸ் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் ஐ மீன் ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு அப்லோட்ஸ் அதிகமா தேவைப்படும். மற்றபடி ஒரு வீட்டில் இல்ல ஒரு ஃபேக்டரியில இருக்கிறவங்களுக்கு வந்து டவுன்லோட்ஸ் தான் அதிகமாக தேவைப்படும். ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ஸ்க்கு வந்து டவுன்லோட்ஸ் தான் அதிகமாக தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துல வந்து டவுன்லோட்ஸை குறைச்சி அவங்க வந்து அதுல அதிகமா மணி பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் ஜியோல வந்து 1:1 ரேஷியோ கொடுக்குறாங்க. அப்லோட் அண்ட் டவுன்லோட் ரெண்டுமே ஈக்குவல். இதை வந்து நீ எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம். அவங்க இன்ஸ்டால் பண்றதுல இருந்து எல்லாமே வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாப்போம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க அப்படின்னு, அந்த எந்த அளவுக்கு அவங்க சர்வீசஸ் கொடுக்குறாங்கிறதையும் போலாம் guys. இது பேர் என்ன சொன்னீங்க சொல்லுங்க? கிளீவர். ஓ ஃபைபர் ஆப்டிக் கிளீவர். இது வந்து கரெக்டாக கட் பண்ணும், 90 டிகிரியில் கட் பண்ணும். அக்சஸிங் எப்படி எடுத்து விட்டு வயர் இது மேலே வச்சு ஓகே இதான் கட் பண்ணுறது. இது ப்ரெஸ் பண்ணால் முடிஞ்சிருச்சு. ஜியோ ஃபைபரில் வந்து இதிலேருந்து ஸ்ப்ளிட்டர் பாக்ஸு, அதாவது ஒரு S2ன்னு சொல்லுவோம். இதில் வந்து 8 கனெக்ஷன். ஒரு S2ல் வந்து 2 கேசட் வைப்பாங்க. இதில் வந்து இப்போ ஒரு கேசட் வச்சுருக்காங்க. ஒரு கேசட்டில் வந்து 8 கனெக்ஷன் எடுப்போம். 8 பிக்டல்ங்கிறது 8 கஸ்டமருக்கு கொடுப்போம். இப்போது 8 கஸ்டமர் கொடுத்து ஒரு கேசட் ஃபுல் ஆகிடுச்சு அப்படின்னா அடிஷ்னலாக இந்த இடத்துல இன்னும் ஒரு கேசட் ஆட் பண்ணுவாங்க. அதுலேருந்து ஒரு 8 கனெக்ஷன் எடுத்து கொடுத்துருவோம். இது வந்து ஃபைபர் ஆப்டிக் வந்து அந்த ஃபைபர் கேபிளுக்கு அந்த பீஸை வந்து கரெக்டாக 90 டிகிரியில் கட் பண்ணோம். அது வந்து கீழே இருக்க இந்த பிளேடு இன்டெப்த்து, இந்த பிளேடு தான் இன்டெப்த்தாக கரெக்டாக 90 டிகிரியில் கட் பண்ணோம். ஆக்சுவலி இது வந்து இதை மடக்கி அப்புறமா இதை இப்படி ஒரு ஷேக் பண்ணோம்னா அந்த பிளேடு வந்து அந்த ஆப்டிக் ஃபைபரை கரெக்டாக கட் பண்ணோம். அவ்வளோதான். வாவ் காய்ஸ், இதான் மோடம் ஜியோ டிஜிட்டல் லைஃப். புது பேக்கிங் தான், இன்னும் அவங்க பிரிக்கலை, நம்ம தான் பிரிக்க போகிறோம் இப்போ. ஸோ ஆக்சுவலாக இவங்க தான் வந்து டெக்னிக்கல் லைனில் இருக்காங்க. இவங்க தான் வந்து இன்ஸ்டாலேஷன்லேருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. பிரதர் உங்கள் நேம்? கண்ணன். ஓகே, நைஸ் நேம் பிரதர். இதான் அந்த மோடம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட்லைன் போர்ட் ஒன்று இருக்கும். ஓகே, 4 லேண்ட் போர்ட், RJ45 போர்ட் லேண்ட் போர்ட் இருக்கும். ஸோ நம்மளுக்கு என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மோடம் ஒன்று வந்துடுது, ஜியோக்குரிய மோடம், டூயல் பேண்ட் மோடம். வாவ், 4G 5G ரெண்டுமே அக்செப்ட். 4G + 5G guys. இது வந்து ஒரு லேண்ட் கேபிள் நம்மளுக்கு வருது. அதுக்கப்புறம் பவர் கார்ட் கொடுக்குறாங்க. 2 லேண்ட் கேபிள் வருதா? ஒரு லேண்ட்லைன் கேபிள் ஒன்று, ஒரு லேண்ட் கேபிள் ஒன்று. இது எவ்வளோ வேல்யூ இருக்கணும் இதில்?
21, 23 அப் அண்ட் டவுன். இப்போ வந்து ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம் கனெக்ஷன். கரெக்ட். வா சூப்பர். ஒரு வழியா இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க guys. உண்மையிலே நான் பயங்கர எக்ஸைட்டடா இருக்கேன் செக் பண்றதுக்கு. இந்த ஜியோல பாத்தீங்க அப்படின்னா 2 வைஃபை கனெக்ஷன்ஸ் வருது ஒரே செட் ஆஃப் பாக்ஸ்ல. ஒன்னு வந்து 4G கனெக்ஷன், இன்னொன்னு 5G கனெக்ஷன். 4G வந்து கொஞ்சம் லாங் எக்ஸ்டெண்டட் ஏரியா கிடைக்கும், 5G வந்து ஒரு ஷார்ட் எக்ஸ்டெண்டட் ஏரியா. ஆனா ஸ்பீட் வந்து தாறுமாறா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு ஸ்பீட் டெஸ்ட் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். இப்ப ஒரு ப்ராடக்ட் நான் வாங்குறேன், ஒரு ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ண போறேன் அப்படின்னா 1008 கேள்வி கேட்பேன் நானு. அதுக்கு வந்து யார் வந்து கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியா பதில் சொல்றாங்களோ அதுதான் நான் மெயினா ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ இந்த வெப்சைட்ல வந்து ஜியோ வந்து தோக்கவே இல்லைன்னு சொல்லலாம். உண்மையிலே பயங்கர ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. திஸ் இஸ் மை லேப்டாப். இது பாத்தீங்கன்னா HP பிராண்ட். ஸோ இங்க 2 கனெக்ஷன் இருக்கும் பாத்தீங்கன்னா தெரியும், விவோ விலாகர் 5G அண்ட் விவோ விலாகர் 4G. இப்போ நான் 5G கனெக்ட் பண்ணிருக்கேன். இதோட ஸ்பீட் பாப்போம் எப்படின்னு. எனக்கு ஆக்டிவேஷன் பண்ணிருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா 150 Mbps ஸ்பீடு. இந்த வெப்சைட் தான் நம்ம செக் பண்ண போறோம். இப்ப ஸ்பீட் டெஸ்ட் பை ஓக்லா, தி குளோபல் பிராட்பேண்ட் ஸ்பீட் டெஸ்ட். கோ. வாவ், டவுன்லோடிங் ஸ்பீட் நீங்க பார்க்கலாம் guys. 158 வரைக்கும் போகுது. ஆவரேஜா பாத்தீங்க அப்படின்னா 157.32 Mbps. அதே மாதிரி இது வந்து டவுன்லோட் சொல்றேன். அதே மாதிரி அப்லோட் பார்ப்போம் எப்படின்னு. ஹே, அப்லோட் பாருங்க guys, 166.49 Mbps. சோ இதுதான் guys 1:1 ரேஷியோ. உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு டவுன்லோட் இருக்கோ அதே அளவுக்கு தான் அப்லோடும் இருக்கு. நம்ம 4G கனெக்ஷன் குறித்து இப்ப செக் பண்ணிடுவோம். விபு விலோ 4G அதை கிளிக் பண்ணலாம். கனெக்ட் அண்ட் கனெக்ட் ஆயிடுச்சா? இட்ஸ் கனெக்டட். சோ இப்ப திரும்பி நம்ம கோ கொடுப்போம். ஓகே, 21.75 Mbps வருது. அண்ட் அப்லோட். வாவ், அதுவுமே கிட்டத்தட்ட 21 அரௌண்ட் தான் guys வருது. அப்லோட் வந்து 23.63 வருது. ஸோ டிஃபரன்ஸ் நீங்க பார்க்கலாம் guys. பாத்தீங்க அப்படின்னா 5G ஒண்ணுமே கிடையாது guys, 5 GHz சொல்லுவாங்க. அதே மாதிரி 4G பாத்தீங்கன்னா 2.4 GHz ஸ்பீட்ல ஓடும். ஸோ ஜியோ 5G ஸ்பீடோட கவரேஜ் என்ன போட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நமக்கு கிடைக்குன்னு போட்டிருக்காங்க. அதுவே ஆக்சுவலா ரொம்ப லாங் தான். பட் ஈவன் தோ நம்ம அதையும் தாண்டி எங்கேயாச்சும் வெளியே போறோம் அப்படின்னா ஆப்வியஸா வந்து நம்ம 4G கனெக்ஷன் ஆட்டோமேட்டிக்கா அதுவா மாறிடும். இதுல என்ன ஒரு பெரிய ஹைலைட் அப்படின்னா வைஃபையோட யூசர் நேம் வந்து நீங்க என்னன்னாலும் வச்சுக்கலாம். பட் பாஸ்வேர்ட் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி வச்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து எது ஹையஸ்ட் ரேஞ்சில் இருக்கோ உங்களுக்கு அது கனெக்ட் ஆயிரும். நீங்க ஒவ்வொரு தடவையும் போய் செட்டிங்ஸ்ல போய் வைஃபை செட்டிங்ஸ்ல போய் நீங்க மாத்திக்கிட்டே இருக்கணும் தேவையே கிடையாது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நம்மளுக்கு. ஜியோ ஃபைபர்ல உண்மையிலேயே வந்து பட்டை கிளப்பிருக்காங்கன்னு சொல்லலாம். கண்டிப்பா நம்ம மற்ற பிராண்ட்ஸையும் பார்ப்போம் ஒரு கம்பேரிசன் வீடியோ மாதிரி. நீங்க எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம் guys.